Hello viewers, welcome to Vathi Online. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு 5 குழந்தைகள் அப்புறம் 2 பெரியவங்க வந்து ஒண்ணா போய் ஒரு பாண்ட்ல இருந்து மீன்கள் பிடிச்சிட்டு வந்து அதை வச்சு ஒரு அக்வேரியம் செட் பண்ணியிருக்கிறோம். அதை பத்தி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ யூடியூப் வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு vlog வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இங்கே வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா மத்தியானம் ஒரு 3 மணி அளவில் நாங்கள் வீட்டில் இருந்து 2 2 வீலர்ஸில் கிளம்புறோம். ஸோ 2 பெரியவங்க அப்புறம் 5 குட்டி பசங்க. ஸோ இந்த டீம் தான் போயிட்டுருக்கு. பாருங்க நாங்கள் ரோட்டில் போயிட்டுருக்குறோம் 2 வண்டியில். ஸோ நல்லா ஜம்முன்னு போகிறோம். செமையாக இருக்குது. அப்படி எல்லாருமே பார்க்குறாங்க. நாங்கள் மாஸ்க் எல்லாமே போட்டுட்டு ப்ரிகாஷன்ஸோடு தான் போயிட்டுருக்குறோம். கூடவே எங்களுக்கு அந்த ஃபிஷ்ஷிங்க்கு தேவையான ஒரு சில ஐட்டம்ஸும் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் டவல்ஸ் வச்சுருக்குறோம், அப்புறம் ஃபிஷ் நெட். ஸோ இங்கே ஃபிஷ் நெட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் ப்ரொஃபஷ்னலாக ஃபிஷ் பிடிக்கிற மாதிரி ஃபிஷ் நெட் கொண்டு போகல. ஸோ எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருந்த ஒரு மஸ்கிட்டோ நெட் தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ பாருங்கள் அப்படி உங்களுக்கு வியூ நல்லா இருக்கும். அப்படி போயிட்டுருக்குது வண்டி. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தள்ளி ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் ஃபிஷ்ஷிங்காக போயிட்டுருக்குறோம். வாங்க ஒன்றா போகலாம். ஸோ இப்போ பாருங்கள் நாங்கள் 2 வண்டியிலையும் வேகமாக போயிட்டுருக்குறோம். ஸோ ரோடெல்லாம் ரொம்ப குறுகலான ரோடுகள் தான். ஸோ 2 பக்கமுமே உங்களுக்கு நல்ல க்ரீனிஷாக இருக்கும். ஸோ அப்படியே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் போகிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம கிட்டத்தட்ட அந்த டெஸ்டினேஷன் பக்கத்தில் போயிட்டால் பாருங்கள் இங்கே கூட ஒரு சின்ன ஆறு போயிட்டுருக்கு. அதை நம்ம அந்த சின்ன ஆற்று பாலத்தை க்ராஸ் பண்ணி போகிறோம். ஸோ இப்போ இங்கே டேர்ன் எடுத்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். டர்ன் பண்ணி பாருங்கள் இந்த சைடில் அதே மாதிரி ஒரு பெரிய குளம் இருக்குது. ஆனால் இந்த குளத்தில் தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா ஃபுல்லாக அந்த ஆகாய தாமரை படர்ந்துருக்கு. பாருங்கள் நம்ம அந்த டெஸ்டினேஷன் கிட்ட ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டோம். இன்னும் ரோடு வந்து ரொம்ப குறுகலாயிருச்சு. ஸோ ஆனால் இங்கே அங்கங்கே வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு க்ரீனிஷான பாயிண்ட் இது. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த இடத்துல. ஸோ அப்படி போயிட்டுருக்குறோம். ஸோ இதோ நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம். இறங்கி ஸோ அங்கேருந்து ஒரு சின்ன நீரோடை மாதிரி போகும். அது பக்கத்தில் தான் போய் பார்க்குறோம் ஃபஸ்ட்டு லொக்கேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்ததை விட இங்கே தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்குறோம். ஸோ ஓகே எங்கள் டீம் எனிஹவ் நம்ம வந்துட்டோம், அதனால் இங்கே பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் இங்கே ஏதாச்சும் மீன் இருக்குமா அப்படின்னு தேடி பார்க்குறோம். ஸோ பாருங்கள் இறங்கியாச்சு. தண்ணி ரொம்ப கலங்கலாக இருக்குது. அந்த இதுதான் நாங்கள் கொண்டு போன ஃபிஷ்ஷிங் நெட். இது வந்து ஒரு மஸ்கிட்டோ நெட் தான் ஆக்சுவலாக. ஸோ தண்ணி ரொம்ப கலங்கலாக இருக்குது. நிறைய மீன் கிடச்சிருச்சு அப்படின்னு பார்க்குற எங்களுக்கு வந்து மெகா பல்பு தான் காத்துக்கிட்டு இருந்தது. ஸோ அங்கே அந்த அளவுக்கு ஒன்றும் மீன்கள் இல்லை. ஸோ 1-2 மீன் தான் இருந்தது. பாருங்கள் தண்ணி ரொம்பவே கலங்கலாக இருக்கு. அந்த 1-2 மீன் துடிக்கிறது தெரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. பாருங்கள் அப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருந்த அந்த ஃபிஷ்ஷிங் நெட் வந்து உங்களுக்கு இவ்வளோ அழுக்காயிருச்சு. இதை வந்து திருப்பி இனிமேல் எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. ஒரு பக்கெட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ பக்கத்தில் இருந்த குளத்துலேருந்து அதில் நாங்கள் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஸோ இந்த கலெக்ட் பண்ண ஃபிஷ்ஷஸ் எல்லாம் அதில் தான் போடுறோம். ஸோ இதில் எங்களுக்கு இன்னொரு ட்ராஜடியும் காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிடிச்ச மீன் வந்து எதிர்பாராத விதமாக பக்கெட் கவுந்ததில் எங்களுக்கு கொட்டிருச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு இங்கே நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஃபிஷ்ஷும் இல்லை. ஸோ நாங்கள் என்ன நினச்சோன்னா, இதை விட்டுட்டு நம்ம அந்த பக்கத்தில் இருந்த பாண்டில் போய் ட்ரை பண்ணலாம், வேணா அங்கே ஏதாவது ஃபிஷ்ஷஸ் கிடச்சிதுன்னா எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அடுத்ததாக அப்படி பக்கத்தில் இருக்கிற பாண்டுக்கு மூவ் ஆகுறோம். ஸோ இப்போ பாருங்கள், அந்த பாண்டில் இறங்கிட்டோம். நாங்கள் ஏன் இந்த மத்தியான டைம் சூஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே குளிக்கிறதுக்காக இல்லை மற்ற பர்பஸ்க்காக மக்கள் யாரும் வர மாட்டாங்க. இல்லைன்னா கூட்டம் அதிகமாக இருந்தால் எங்களுக்கு இதில் பிடிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். கூடவே ஒரு சின்ன நெட்டும், நம்ம இந்த ஃபிஷ் டேங்கில் எல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு நெட்டும் வச்சுருக்குறோம். ஏன்னா இந்த பெரிய நெட்லேருந்து மீனை அதை வச்சு பிடிச்சி பக்கெட்டில் விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இங்கேயும் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக மீன்கள் எதுவும் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் இந்த பாண்டில் கிடைக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம ஈஸியாக நம்ம ஹோம் அக்யூரியம் வச்சோம்னா ரொம்ப அழுக்காயிரும். அந்த தண்ணியெல்லாம் நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நாங்கள் இந்த இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து ஃபிஷ் இப்போ பிடிச்சிட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற இதில் கொட்டிகிட்ருக்குறோம். ஸோ பாருங்கள், கொஞ்சம் நாங்கள் ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் போகலை, இந்த கரையோர பகுதியில் இருந்து தான் இது பண்ணிகிட்ருக்குறோம். உள்ள நிறைய ஸோ பாருங்கள், நல்லா இந்த மஸ்கிட்டோ நெட்டை இந்த மாதிரி பெரிய எதிர்பார்ப்போட இந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் நெட்ஸ் எல்லாம் கிடைக்கல. ஃபிஷ் எல்லாம் நல்ல வெயில் வேறு. ஸோ இதோ ஓரளவுக்கு சின்ன சின்ன மீன்கள் இருக்குது. ஸோ இதை இந்த பகுதியில் வந்து அந்த நம்ம ஜிலேபி மீன், கெண்டை மீன் அந்த வகையை சார்ந்த ஒரு சில மீன்கள் தான் இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி ஃபைனலாக எல்லாமே வந்து நாங்கள் கொண்டு போயிருந்த பக்கெட்டில் வந்து ஸோ கூட கூட்டிகிட்டு போன இந்த குட்டி பசங்களோட ஹெல்ப்னால் அந்த நெட்டில் இருந்து ஃபிஷ்ஷஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் கொண்டு போன பக்கெட்டில் விடுறோம். ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி தான் அன்றைக்கி டே போச்சு. மேலே ஒரு பருந்து வந்து வட்டமிடுது. அது எதுக்காகன்னா இந்த பாண்டில் இருந்து ஏதாவது இதை பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சூரியன் நல்லா ரொம்ப ஹாட்டாக இருக்குது. பாருங்கள், கிளியர் ஸ்கை, நல்லா சுற்றி தென்னை மரம், நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இது. ஸோ நல்ல ஒரு கேங்காக வந்தோம் அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷிங்கெல்லாம் நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து சின்ன பசங்களை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். ஜஸ்ட் அவங்களுக்கு இந்த லாக்டவுன்னால் எங்கேயும் வெளியே போகாமல் வீட்டிலே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி இது ஒரு அவுட்டிங் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தோம். பாருங்கள், ஸோ நல்ல ஒரு கிளியர் ஸ்கை, அந்த கருடன் அதாவது அந்த பருந்து வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கு, ஏதாவது மீன் மாட்டுமா அப்படின்னு. ஸோ கருடனுக்கும் பெருசாக எதுவும் சிக்கலை, எங்களுக்கும் சிக்கலை. இப்போ நாங்கள் பிடிச்சிட்டு வந்த அந்த ஃபிஷ் எல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு பெரிய சைஸ் மீன் தொட்டி வந்து நாங்களே ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் தான் இதை போட்டிருக்கிறோம். இது எதுவுமே வந்து ஷாப்பில் வாங்கினது கிடையாது. எல்லாமே வந்து நம்ம இந்த குளங்களில் இருந்து பிடிச்ச ஃபிஷ்ஷஸ் தான். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு பெரிய சைஸ் இது. ஸோ நீங்கள் குளத்தில் பார்க்கும்போது கூட இந்த மீனெல்லாம் இந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் ஃபிஷ் டேங்க். ஸோ அதுக்கு ஒரு கூரை அதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இது ரொம்ப நாள் முன்னாடியே செஞ்ச ஒரு இது, யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம். இப்போ தான் திருப்பி இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ பாருங்கள், மீன் எவ்வளோ அழகாக ஷைனிங்காக இருக்கும், அப்படியே சில்வர் கலரில். நம்ம நார்மலாக குளத்தில் பார்க்கும்போது மேல் பகுதி மட்டும் பார்ப்போம், அதனால உங்களுக்கு அந்த அளவுக்கு இதாக இருக்காது. ஸோ இதுலேயே நீங்கள் இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டுக்கு அடியில் ஒரு கொம்பெல்லாம் இருக்கிற ஒரு மீன் இருக்கும். அது வந்து தேளி மீன் அப்படின்னு இந்த பகுதியில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த புல்லில் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு இறால் மீன் இருக்குது. இந்த vlog அப்புறம் ஹோம் அக்வேரியம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வாத்தி ஆன்லைன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் உங்களை ரீச் ஆகும். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.